வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கொங்கு ரைடர். இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் போயிட்டுருக்கோம். அதுவும் ஒரு மான்சூன் சீசனில். இன்றைக்கி மழை, குளிர், பனி எல்லாமே இருக்க போகுது. ஸோ இந்த ட்ரிப்பு ஒரு மறக்க முடியாத ட்ரிப்பாக இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஊட்டியில் நிறையா வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் நான் ஃபஸ்ட் டைம் கொடைக்கானல் போகிறேன். அதுவும் இந்த மாதிரி ஒரு சீசனில் போகிறது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் பழனி ரீச் ஆகி பழனியோட பேக் சைடு ரோடில் போயிட்டுருக்கேன். பழனி கிராஸ் பண்ணி கொடை ரோட்டில் போயிட்டுருக்கேன். ரோடு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக காலியாக இருக்குது. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஷாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து பழனி வரைக்கும் வந்து ஒரே மண், புழுதி, ஹைவே, டிராஃபிக், பொல்யூஷன் இப்படியே வந்து இதை பார்க்கும்போதே அப்படியே ஒரு ரிலாக்ஸ் மோடுக்கு வந்துட்டு சேஞ்ச் ஆகிறேன். ஒரே ஒரு பஸ் தான் போயிட்டுருக்கு முன்னாடி. வண்டியெல்லாம் எதுவுமே பார்க்கல. நான் மட்டும் அப்படியே சோலோவாக ஜாலியாக போயிட்டுருக்கேன். ஒரு வழியாக செக் போஸ்ட்டை வந்து கிராஸ் பண்ணுறோம். இப்போ இங்கே ரைட் சைடில் ஒரு இண்டியன் ஆயில் பம்ப் இருக்குது பாருங்கள். பெட்ரோல் டீசல் வேணால் இங்கேயே அடிச்சுக்கோங்க. இதை விட்டால் கொடைக்கானல் சிட்டியில் போய் தான் வந்து அடிக்க முடியும். ஸோ இங்கேருந்து கொடைக்கானல் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு செக் போஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் கிராஸ் பண்ணி இப்போ ரெண்டாவது கிராஸ் பண்ணுறோம். மலையேற்றம் ஆரம்பித்து விட்டது. மயில் எடுத்த உடனே கேமரால கேப்சர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏர் பின் பெண்டா. ஓ ஓ ஓ, என்னங்க ஸ்டார்டிங்லயே வந்து செம வியூவா இருக்கு. இதுக்கு தான் பகல்ல வர்றாங்க. செகண்ட் ஹேர் பின் பெண்ட்லேயே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்டில் பார்க்கும்போது பாலாறு டேமு, அது பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மலை எல்லாமே வந்து ரொம்ப அழகாக தெரியுது. அதாங்க பழனி. சரி, போலாமா? கொடைக்கானல் ரோடு சின்னதா இருக்கு. ஓகே, நல்லதா இருக்கு. அப்படியே ஜிக்ஸாக்கா ஜாலியா இருக்கு ஓட்டுறது. பிரீத் கிளீன். நிஜமாவே இயற்கையான காற்றை சுவாசிக்கலாம் இந்த ஏரியாக்கெல்லாம் வந்தா. அதனால தாங்க இந்த மைண்டு எல்லாமே ரிலாக்ஸ் ஆயிடுது. உடம்பு மைண்ட் எல்லாமே ரிலாக்ஸ் ஆயிடுது. ஓ, ஃபால்ஸுங்க, தெரியுதா?
இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். மரத்திலே வீடு. வாவ். ஏய், கைஸ், மழை வந்துருச்சு நினச்ச மாதிரியே. ஸோ ரெயின் லைனர்லாம் எடுத்து போட்டுட்டு க்ளவுஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பி வண்டியை கிளப்பிட்டேன். போகிற வழியில் ரைட் சைடில் வந்து ஒரு 3-4 ஸ்டெப்பில் ஒரு வாட்டர் ஃபால் தெரிஞ்சுது. அதை தான் பார்த்துட்ருக்கேன். இருங்க, உங்களுக்கு காட்டுறேன். அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள் இந்த வாட்டர் ஃபால். இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் போகும்போது பார்த்து ஓட்டுங்க. பாருங்கள், பாறை எல்லாம் விழுந்து கிடக்கு. சம்டைம்ஸ் வந்து நிலச்சரிவு, மண் சரிவெல்லாம் வரும். அதனால் கேர்ஃபுல்லாக ஓட்டிக்கங்க. பாருங்கள் எப்படி மிஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். கீழெல்லாம் மலையெல்லாம் எதுவுமே தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபுல்லாகவே மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த பனிமூட்டத்தை பார்க்கணுன்னு தானே நம்ம ஆசைப்பட்டு வந்தோம். ஸோ நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே மழையும் வந்துருச்சு, பனிமூட்டமும் இருக்குது. இப்போ தான் நம்ம கொடைக்கானல் ஹில் ஏறிட்டு இருக்கோம். ஸோ அங்கே ஃபுல் டே வந்து சுற்ற போகிறோம். இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ரோடே சுத்தமாக தெரில பாருங்கள். நான் அசர்ட் லைட் போட்டு தான் போயிட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் வந்துட்டு வண்டி ஓட்டுற சுகமே தனி தான். எதுவுமே கண்ணுக்கு தெரில பாருங்கள். வாவ், எவ்வளோ க்ளோஸ் காலில் வர இருக்குது. குதிரை காலை கட்டி வச்சிருக்காங்க, பாவம். மலையினில் ரசி கொடைக்கானல் நகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓ, ஃபால்ஸா? வாவ் வாவ். ஓ, இந்த பூ பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ். கீழே கீழே பார்த்துட்டு இருக்கு இந்த பூவெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. கைஸ், கீழே அடிவாரத்தில் பெட்ரோல் பம்ப் பார்த்தோம்ல, அதை விட்டால் இங்கே தான் பெட்ரோல் பம்ப்பு. ஸோ கீழேயே வந்து பெட்ரோல் போட்டுக்கோங்க, அதான் சேஃபு. ஒரு வழியாக கொடைக்கானல் சிட்டியை வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து லேக் போயிட்டுருக்கேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு. பாருங்கள் லேக். கொடைக்கானலில் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஸ்பாட் வந்து லேக்கு தான். இந்த லேக்கில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கு அடுத்த ஸ்பாட்லாம் வந்துட்டு சுற்றி பார்க்கலாம்.
இங்கே வந்து ஹார்ஸ் ரைடுலாம் வந்துட்டு இருக்குது. ப்ளஸ் சைக்கிளிங்லாம் இருக்குது. சைக்கிள் ரெண்டலுக்கு கிடைக்கும். பட் ஒரு சின்ன அட்வைஸ், ஆஃப்டர்நூன் டைம்லலாம் சைக்கிள் எடுத்துடாதீங்க, நாக்கு தள்ளிடும். ஈவினிங் டைம் ஒரு 4-5 ஓ கிளாக் மேலே வந்துட்டு நீங்கள் போட் ஹவுஸை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே போட்டிங் போய்ட்டு சைக்கிளிங் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆஃப்டர்நூன் டைம்லலாம் செம வெயில் கொளுத்தி எடுக்கும். ஸோ சைக்கிள் ஓட்டுறதே டிஃபிகல்ட்டியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 3 பேர் உட்கார்ற சைக்கிள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஓட்டுறது. இந்த கொடைக்கானல் லேக் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஷேப்பு ஆர்டிஃபிஷியல் லேக்கு. இதோட டாப் வியூவும் நான் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பட் எந்த அளவுக்கு கவர் ஆகும்னு தெரில. இதில் ரெண்டு லொக்கேஷனில் வந்து போட் ஹவுஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுதாங்க கொடைக்கானல் லேக்கோட டாப் வியூ. இதுக்குன்னே வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு பிளேஸில் வந்து வியூ பாயிண்ட் இருக்குது. பட் அப்போ கூட வந்து இந்த ஸ்டார் லேக்கை வந்து கவர் பண்ண முடியல. பாருங்கள், ஒரு சின்ன போர்ஷன் தான் கவர் ஆகிருக்கு. லேக்கிலேருந்து கிளம்பி கூக்கர்ஸ் வாக்குங்கிற ஸ்பாட்டுக்கு வந்தேன். இதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்குது. கேமராவுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா வியூஸும் பார்க்கலான்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் பனிமூட்டை இருந்ததுன்னா உங்களால் அவ்வளோவா வியூஸ் பார்க்க முடியாது. நான் போனப்போ வந்து பனிமூட்டை இருந்தது. ஸோ ஒரு சில வியூ தான் கிடைச்சிது. அதை மட்டும் கேப்சர் பண்ணேன். பாருங்கள், ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் ஸ்பாட் இது. இங்கே டெலிஸ்கோப்பிக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய லொக்கேஷன் வந்து ஜூம் பண்ணி பார்க்க முடியும். பட் நான் போன டைம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்ட்ஸ்லாம் வந்து இருந்தது. டிஃப்ரெண்ட்டான சவுண்டெல்லாம் கேட்டேன். ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்த இடம் தான் பில்லர் ராக்கு. அதுவும் பாருங்கள், பனியெல்லாம் மூடி எப்படி ஒரு செம அழகாக தெரியுதுங்க. ஒரு ஃபியூ மினிட் ஒன்றுமே தெரியலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சுது. திருப்பியும் வந்து கவர் பண்ணிடுச்சு மிஸ்ட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்த பிளேஸ் தான் நம்ம குணா கேவ்ஸ். இதுக்கும் என்ட்ரி இருக்குது. கொஞ்சம் தூரம் நடக்கணும் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு. இந்த குணா கேவ்ஸ்குள்ளே பாருங்கள், டாய்லெட்டுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. இந்த கேவ்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ட்ரென்ச் மாதிரி அப்படியே சுற்றி போகுதுங்க கைஸ். பாருங்கள், மேலே வந்து இந்த மாதிரி ஒரு வலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தா ஒரு சின்ன ட்ரென்ச் மாதிரி சுற்றி போகுது. நான் போன டைம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த ட்ரென்ச் தெரியுது பாருங்கள். அதுக்கப்புறம் குணா கேவ்ஸில் இருக்க ஒரு அழகிய வியூ பாயிண்ட்டு. எத்தனை ஹில்ஸ் வந்துட்டு அப்படியே ஸ்டெப்பாக தெரியுது பாருங்கள். இப்போ தெரியுதா? வாவ். இதுக்கு கீழே தான் குணா கேவ்ஸ் போகிற அந்த வே இருக்குது. பட் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க ஃபென்சிங் போட்டு. இது வரைக்கும் ஒரு 12 பேர் செத்துட்டாங்க போல். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கேவ்ஸ்க்கு ரைட் சைட்லேயே பார்த்திங்கன்னா இந்த ட்ரீஸ் எல்லாம் இருக்குது. இந்த ட்ரீஸோட வேரெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது போன இடம் தான் பைன் ஃபாரஸ்ட். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்ன்னு சொல்லலாம். பைன் ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு அப்படியே மேலே தலையை தூக்கி பாருங்களேன். அந்த ஒரு ப்ளூ கலர் ஒயிட் கலரில் வந்துட்டு செம அழகாக இருந்துச்சு. இந்த பிளேஸில் ரொம்ப நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். கைஸ், இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 லொக்கேஷன் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார் லேக்கு, செகண்டு குக்கர்ஸ் வாக்கு, தேர்டு குணா கேவ், ஃபோர்த்து வந்து பைன் ஃபாரஸ்ட்டு. இது 4ஐயும் கவர் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நோக்கி தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து பூம்பாறை அண்டு மன்னவனூர் இதை ரெண்டையும் கவர் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் வந்து ஒரு சில வீடியோஸ் அண்ட் ரீல்ஸில் பார்த்துருக்கேன். பட் நேரில் வந்து பார்க்க போகிறேன், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ ஸோ மச். என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ட்ராவல் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்க போகிறேன். கீப் சப்போர்ட் அண்ட் வாட்ச். தேங்க்யூ, பை பை.